ஒரு நாட்டினுடைய அரசன் ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறான். அந்த கோட்டையோட கதவுகளை யார் கைகளால் தள்ளுறாங்களோ அவங்களுக்கு நாட்டினுடைய ஒரு பகுதியை சன்மானமாக தர்றதாகவும், அப்படியே அந்த போட்டியில் தோற்று போயிட்டாங்க அப்படின்னா தோற்றவர்களினுடைய கை வெட்டப்படும் அப்படின்னும் அறிவிக்கப்படுது. நிறைய மக்கள் தோற்று போயிடுவோமோ, கைகள் வெட்டப்படுமோ அப்படிங்கிற பயத்தினாலேயே கலந்துக்கல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் கலந்துக்கிறான். அவனை பார்த்து எல்லாரும் கேட்குறாங்க, தோற்று போயிட்ட அப்படின்னா உன்னுடைய கைகள் வெட்டப்படுமே, உன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இளைஞன் சொல்கிறான், தோற்று போயிட்டேன் அப்படின்னா வெட்டப்படுறது என்னுடைய கைகள் தான், உயிர் கிடையாதுல்ல. ஆனால் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு நாட்டுக்கே நான் அரசனாயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த கோட்டையினுடைய கதவுகளை கைகளால் தள்ளுறான். பெரிய அதிசயம், கதவு சுலபமாக திறந்துக்கிட்டு. என்ன காரணம் அப்படின்னா அந்த கதவுல தாழ்பாலை போடலை. நம்மள பல பேர் இப்படி தான், தோற்று போயிடுவோமோ அப்படிங்கக்கூடிய பயத்தினாலையும், எதையாவது இழந்துருவோமோ அப்படிங்கக்கூடிய விஷயத்தினாலையும் நம்ம எதுலேயுமே கலந்துக்காமலே இருக்கிறோம்.